உறவுகளை ஆல்ரெடி நம்ம வந்து பஜ்ஜி ஸ்டார்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்மக்கிட்ட காக்டைல் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ரிங்கு வெரைட்டி நான் ரிங்கு வெரைட்டியோட சேர்த்து இப்போது லவ் பேர்ட்ஸும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி அதுக்கான வீடியோ நம்ம போட்டிருந்தோம், நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. இப்போ நம்மளுடைய பஜ்ஜிஸ்க்கான காலனி ப்ரீடிங் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி தான் வந்து புதுசாக வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 31 பானை கட்டியிருக்கோம். 31 பானைக்கு 25 ஜோடி லவ் பேர்ட்ஸ் வந்து விட்ருக்கோம். ஓகேவா? ஒரு ப்ராப்பரான காலனி லவ் பேர்ட்ஸ் ப்ரீடிங் வந்து இப்படி தான் பண்ணணும். 25 ஜோடி விட்றீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 6 பானை வைக்கிறது தப்பு கிடையாது. அப்போ தான் வந்து சண்டை இல்லாமல் எல்லாருமே பானை செலெக்ஷன் பண்ணி குஞ்சு பொறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மெத்தடில் வந்து பயன்படுத்துங்க. கரெக்டாக 25 ஜோடினா 25 ஜோடி பானையை. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு 5 பானை 6 பானை இருந்தால் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இனிமேல் அடுத்தடுத்து நம்ம ஆஃப்ரிக்கன் ப்ளஸ் காக்டைலோடு சேர்த்து இப்போது இனிமேல் பஜ்ஜீஸும் நம்ம வந்து வீடியோ வரும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.